எங்க வீட்ல இருக்க பேர்ட் ஃபீடர்ஸ் மட்டும் நான் ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து மகிழ மரம். இந்த மகிழ மரத்தில நெறைய குருவி வரும். அதில பாருங்க ஒரு பேர்ட் ஃபீடர் இருக்கு. அம் அது எப்படின்னா, இங்க குளிக்கும். இதில வந்து குளிக்கும் இந்த பேர்ட் ஃபீடர்ல வந்து. சம்டைம்ஸ் இதில வந்து நாங்க தேனு இந்த மாரிலாம் கூட வைப்போம். ஹம்மிங் பேர்ட் நெறைய வரும் இதில. பாருங்க, அதில குளிச்சுட்டு தேனீ எல்லாமே இதில இருக்கும். இதில ஒரு தேன் கூடு கூட இருக்கு. நான் காமிக்கிறேன் வீடியோவோட கடைசியில. இதுக்கு கீழ வந்து கத்தாழை வச்சிருக்கோம். அது பூ கூட பூத்திருக்கு பாருங்க. கத்தாழை பூ எத்தன பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இது பாருங்க, அழகா இருக்கு இந்த பூ பார்க்கறதுக்கு. இதில எல்லாமே நாங்க ஜூஸ் போட்டு குடிப்போம். நெறைய கத்தாழை இருக்கு. இது கம்மி இப்போ ஆக்சுவலி. இந்த பேர்ட் ஃபீடர் பாருங்க. இது வந்து கத்தாழை பூ. ஒரு பூ பாருங்க, அப்படியே எடுக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க.